ஒரு வழியாக எல்லாமே முடிச்சுட்டு வண்டியை எடுக்கிறதுக்காட்டியும் போதும்னாயிரும். எல்லா தடவையும் ட்ரிப்பு போகிறப்ப வண்டி எடுத்தால் இதான் தொல்லை. எல்லாத்தையும் செட்டப் பண்ணிட்டு கிளம்புறதுக்காட்டியுமே நாடா அதுன்னு இருக்கும். இப்போ நான் இங்கே இருந்து ஹைவேஸ் பிடிக்கிறதுக்காட்டியும் எனக்கு இன்னும் என்னென்ன சம்பவம் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன தான் தெரில கைஸ். ரைட்டு, லக்கேஜ் அப்படியே வந்து என் மேலே விழுவுது. எல்லா தடவையும் பக்காவாக கட்டுவேன். இந்த தடவை கொஞ்சம் சுமாராக தான் கட்டியிருக்கேன். போன விலாகும் பார்த்துருப்பீங்க, இதே ரோட்டில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன். இப்போ இந்த விலாகும் நான் இதே ரோட்டில் இருந்தால் ஸ்டார்ட் பண்ணுறேன். இருங்க, அந்த மெயின் ரோட் வந்துட்டோம். போன வீடியோ மாதிரியே இந்த வீடியோவும் அப்படியே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இங்கிட்ட வரான், பராக் பார்த்துக்கிட்டே வருது. ஓகே, ஸோ ஹே காய்ஸ், வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் விச்சூஸ் மோட்டோ விலாக். போன தடவை வந்தப்போ டிஎன் ரைடர்னு சொல்லியிருப்பேன். ஆனால் இந்த தடவை விச்சூஸ் மோட்டோ விலாக்னு சொல்கிறேன். ஏன்னா நம்ம சேனல் நேமை மாற்றிட்டோம். டிஎன் ரைடர்ன்றது வந்து ரொம்ப காமனான நேமாக இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்துட்டு பேரை மாற்றிட்டோம், விச்சூஸ் மோட்டோ விலாக். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பேரை கமெண்ட் செக்ஷனில். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு யூனிக் நேம் வேணும், அதனால் பேரை மாற்றியாச்சு. ஸோ பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் யாராச்சும் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இனிமேட்டு டிஎன் ரைடர்னு போட்டு சர்ச் பண்ணாதீங்க. ஓ காட், வீட்டிலேருந்து இங்கே கிளம்பி வர்றதுக்காட்டியுமே ஏகப்பட்ட பிரச்சனை வருது. என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி, ஓகே கைஸ், போன விலாக் மாதிரி இந்த விலாகும் நான் அந்த டிராஃபிக்ஸ் எல்லாம் காட்ட விரும்பலை. நம்ம டேரெக்டாக ஹைவேஸ் கனெக்ட் ஆகிட்டு அங்கேருந்து நம்ம விலாகை ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வெல்கம் பேக் டு மை சேனல். எங்கே போகிறோன்றது வந்து நான் ஹைவேஸ் போயிட்டு ஹைவேஸ் கனெக்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உங்ககிட்ட நான் இது பண்ணுறேன். ஓடு காரை. என்ன சைலன்சர், வெல்வட்ரானிக்கா, அட்வொகேட்டு, என்ன வேணால் பண்ணலாம். டாக்டர் சிம்பிள், அட்வொகேட் சிம்பிள், 2 சிம்பிளுமா ஒட்டியிருக்காங்க. சரி கைஸ், நம்ம ஹைவேஸ் கனெக்ட் ஆகிட்டு அதுக்கப்புறம் நான் ஐ வில் பி பேக். ஹை கைஸ், ஃபைனலி நம்ம வந்து டோல்லாம் தாண்டிட்டோம், ஹைவேஸ் ஏறிட்டோம். ஸோ எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் டவுனுக்கு தாங்க போகிறோம், திருச்சிக்கு. ஆஃப்டர் லாங் டைம் வந்து நான் திருச்சிக்கு போகிறேன். அதுவும் வண்டி வாங்கி இது வரைக்கும் ஒரு தடவை கூட ஊருக்கு எடுத்துகிட்டு போகல, இன்னும் வீட்டில் யார்கிட்டையுமே காட்டலை. ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் வண்டி வாங்கிட்டு திருச்சிக்கு ஓட்டிகிட்டு போகிறேன். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து பழைய வண்டியை விற்றதுலேருந்து ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட வேலை பார்க்குறவங்க கிட்ட இப்படி தான் வந்து வண்டி பாரோ பண்ணிட்டு வாங்கிட்டு போயிட்டு வர மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபைனலி வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம சொந்த வண்டியில் ஊருக்கு போகிறோம். செம்ம ஃபீலாக இருக்குது. இனிமேட்டு யார்கிட்டையும் வண்டி கேட்கணுன்ற அவசியம் கிடையாது. அதே கொஞ்சம் கெத்தாக இருக்குது. இனிமேட்டு எங்கே போகணுன்னாலும் நம்ம சொந்த வண்டியில் போயிட்டு வந்துடலாம். ஸோ அதாங்க டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஆல்மோஸ்ட் 5:15 அந்த மாதிரி இருக்கும். டைம் என்ன ஆகுது, 5:23 ஆகுது. ஸோ எப்படியும் பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு 350 கிலோமீட்டர்ஸு. நைட்டு ஒரு 11க்குள்ளே ரீச் ஆயிடுவோன்னு நினைக்கிறேன். பொறுமையாக ஓட்டிகிட்டு போனாலே எனக்கு தெரிஞ்ச ஒரு 11க்குள்ளே நம்ம ரீச் ஆயிடுவோம். டிராஃபிக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. திருச்சி பக்கம்லாம் மழை பெய்யுதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ரெயின் கோட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டாச்சு. பின்னாடி வந்து ஒரு டஃபுல் பேக்கில் என்னோடய கிளாத்ஸும் ஒரு பேக் பேக்கில் வந்து லேப்டாப்பும் எடுத்து செட் பண்ணி மேலே அப்படியே பஞ்சீரோ வச்சு கட்டி வச்சுருக்கிறேன். ஸோ டைட்டாக தான் கட்டியிருக்கிறேன், எதுவும் ஆகாது. மழை பெஞ்சால் தான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பார்த்துக்கலாம். மொத்த செட்டப்பையுமே பிரிச்சுட்டு இல்லை ரெயின் கோட் அது மேலே போட்டு கவர் பண்ணி எதனா பண்ணணும். மோஸ்ட்லி மழை பெய்யக்கூடாதுன்னு வேண்டிக்கிறேன். பார்ப்போம். இந்த பக்கம்லாம் கிளைமேட் நல்லா தான் இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து திருச்சி சைடும் மழை பெய்யலன்ற மாதிரி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஹோப்ஃபுல்லி மழை பெய்யக்கூடாது. ஃபிங்கர்ஸ் கிராஸ். செம்மையாக இருக்குங்க. போன வீடியோலையும் நான் சொல்லியிருப்பேன், சன்செட் அப்போ ரைட் பண்ணக்குள்ளே செம்மையாக இருக்கும். அது ஒரு ஃபீல், தனி ஃபீல். ஆக்சுவலாக மார்னிங் சன் ரைஸ் ஆகும்போது ரைட் பண்ணக்குள்ளேயும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஈவினிங் சன் செட் ஆகும்போது ரைட் பண்ணக்குள்ளேயும் செம்மையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி டைமில் வண்டி ஓட்டினா.
அதனால தான் நான் கரெக்டாக ஒரு 4 o'clock ஆஃபீஸ் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஒரு 5 o'clock நம்ம கிளம்பிடணும்னு டார்கெட் பண்ணி வந்தேன். இட்ஸ் ஓகே, மணி ஏன்னா 5:30, ஒரு half an hour டிலே, நோ இஷ்யூஸ். நம்ம ஹைவேஸில் போக்குள்ள அந்த டைமை பிடிச்சிடலாம். சரி கைஸ், வாங்க அப்படியே போகலாம். அப்படியே அடுத்தடுத்த அப்டேட் என்னன்றதை நான் சொல்லிகிட்டே வரேன். வீடியோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதனா வீடியோஸில் அப்கிரேட் பண்ணணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு எதனா செட்டப் மாற்றணும் அந்த மாதிரி எதனா இருந்துச்சுனாலும் சொல்லுங்கள். இன்னும் வீடியோ இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை கண்டிப்பாக நான் பண்ணுவேன். Come on guys, let's enjoy this ride. பெருங்குளத்தூர் தான் வந்திருக்கேன். அதுக்காட்டி பெருங்குளத்தூர் வந்தாச்சுன்ட்டு பெல்ட்டை போட்டுட்ருக்கேன். ஒரு மாதிரி ஃப்ரீயாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை இப்போ வந்த வரைக்கும். இதுக்கப்புறம் தான் ஆக்சுவல் டிராஃபிக்கே தெரியும். அப்படியே ஜாலியாக பாட்டு கேட்டுட்டு அப்படியே இந்த ஒரு பியூட்டிஃபுல் ஈவினிங்கை என்ஜாய் பண்ணிக்கிட்டு அப்படியே போயிட வேண்டியதுதான். நைட் ரைடும் இருக்கும். நம்ம எக்ஸ்ட்ரா லைட்ஸ் போட்டிருக்குறோம்ல, அதையும் இன்றைக்கி டெஸ்ட் பண்ணிடலாம். கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணாததுனால 2 லைட்டும் கீழே அடிச்சிட்டு இருந்துச்சு. நேற்று தான் மெக்கானிக் கடையில் போய்ட்டு லைட்டெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வந்தேன். ஸோ இன்றைக்கி நைட்டு என்ன ரிசல்ட்டுன்னு தெரிஞ்சிடும். வீடியோவில் எந்த லெவலுக்கு கேப்சர் ஆகும்னு தெரியாது கைஸ். ஸோ எனக்கு தான் ரியல் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுற எனக்கு தான் தெரியும். பார்ப்போம் எந்த லெவலுக்கு லைட் இருக்குது அப்படின்ட்டு. ஜாம் இல்லை. டைம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 5:50, 40 minutes ஜோஹோ. ஆப்போசிட்டில் போலீஸ். வாவ், செம்மையாக இருக்குது. எம்டி ஸ்ட்ரெச்சு. ஃபீல் பண்ணிட்டு ஓட்டிட்டு போகலாம். டோல் வரப்போகிறோம். ஆல்மோஸ்ட் இந்த வியூ பாருங்களேன் எப்படி இருக்குன்ட்டு. செம்மையாக இருக்குல்ல. அப்படியே ஏதோ ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போன மாதிரியே இருக்குல்ல. எப்போ இங்கே வந்தாலுமே இந்த வியூ செம்மையாக இருக்கும். அப்படியே இங்கேருந்து பாருங்கள், அந்த கலர் கிரேடியன்ட் பாருங்களேன், அப்படியே செம்மையாக இருக்குது. இங்கே வந்தால் தான் ஓகே, சென்னையை விட்டு வெளியே வந்துட்டோம் அப்படின்ட்டு எனக்கு ஃபீல் ஆகும். பொறுமையாக சன்செட் ஆகிட்டே இருக்குது. டைம் வந்து பார்த்திங்கன்னா 6 ஆயிடுச்சு. ஃபைனலி நம்ம ஃபஸ்ட்டு டோலுக்கு இன்னும் நம்மளுக்கு 5 டோல் இருக்குது. சமயபுரம் டோலோடு சேர்த்து மொத்தம் 5 டோல். வாங்க அப்படியே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு அப்படியே நைட் ட்ரைவ்லாம் பண்ணிவிட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். வாவ், செம்ம ஃபீல். இங்கே பாருங்கள் ட்ரெயின். செம்ம ஒரு ஃபீல். ஆஃப்டர் லாங் டைம் திருப்பி வண்டியில், அதுவும் நம்ம சொந்த வண்டியில் ரோட்டில் ஹைவேஸில் போகிறோம். செம்ம ஃபீலாக இருக்குது. இளநீ குடிப்போமா இல்லை தண்ணி குடிப்போமா? நிறுத்தணுமேன்னு பார்க்குறேன். நிறுத்தி ஹெல்மெட்டெல்லாம் கலட்டி எல்லாம் பண்ணணுமேன்னு பார்க்குறேன். இருந்தாலும் ஒரு மாதிரி ரொம்ப டீஹைட்ரேட் ஆகி கிடக்கேன். என்ன பண்ணுறதுன்னு தெரில, கன்ஃபியூஸ்டாக இருக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். போயிட்டு
நான் மணி ஒரு 6:30 மணி போல் ஒரு டீ பிரேக்கை போடுவோம். ஏன்னா டிரான்சிஷன் பிரேக் கண்டிப்பாக தேவை, இல்லைன்னா எனக்கெல்லாம் கண்ணு வலி வந்துடும். அந்த சொல்லுவாங்கள்ல, ஃபுல்லாக இருட்டாகாமல் வெளிச்சமும் இல்லாமல் ஒரு மாதிரி கொஞ்ச நேரத்தில் அது இருக்கும். அந்த டைம் நம்ம வண்டி ஓட்டினோன்னா அப்படியே அந்த லைட்டு டிம்மாக நம்மளோட கண்ணும் அப்படியே ஒரு மாதிரி வலி வர ஆரம்பிக்கும். அதனால தான் அந்த டிரான்சிஷன் பிரேக் கொஞ்சம் நல்லா இருட்டானதுக்கப்புறம் மூஞ்சை கழுவிட்டு வண்டி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். கண்ணுக்கு ரொம்ப இரிட்டேஷன்ஸ் இருக்காது. அதனால தான் எல்லாம் டிரான்சிஷன் பிரேக்ஸ் போடுவாங்க மோஸ்ட்லி. யாராக இருந்தாலும் சரி தான், வண்டி ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, கார் ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருமே ஒரு ஈவினிங் பிரேக் போடுறது. அதனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் ஒரு நல்ல டீ கடையாக பார்த்து டீ குடிச்சிட்டு தண்ணி வாட்டர் பாட்டில்லாம் வாங்கிட்டு அப்படியே நம்ம ரைடை கண்டினியூ பண்ணுவோம். ஆனால் அந்த கலர் கிரேடிங் சூப்பராக இருக்குது. அப்படியே அந்த ஈவினிங் டைம் ரைட்டில் அப்படியே சன் செம்மையாக செட் ஆகிட்டுருக்கு. இந்த லெவலுக்கு தெரியுது உங்களுக்கும் தெரியல, செம்மையாக செட் ஆகிட்டுருக்கு. பா கைஸ், அங்கே பாருங்க வியூவை, சன் எப்படி தெரியுது. ஓ மை குட்னஸ், வாவ். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கீழே இறங்கிக்கிட்டே வருது. அப்படியே நம்ம கிட்ட போ அப்படியே அது கீழே இறங்கிக்கிட்டே வருது. சரியான வியூ. இதோ குண்டு பல்பு எடுத்து எவனா அங்கே ஃபிக்ஸ் பண்ண மாதிரியே இருக்குது. பா அப்படியே மறைஞ்சிக்கிட்டே வருது. ஆமாம், இந்த ரைடில் நான் எத்தனை செம்ம சொல்ல போகிறேன்னு எனக்கே தெரில. ஏன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது. ஆஃப்டர் லாங் டைம் நான் ரைடு போகிறேன். வியூஸ்லாம் பட்டாசாக இருக்குது.